ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்பவே சீக்கிரம் செய்யக்கூடிய சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு 400 கிராம் சிக்கன் எடுத்துக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சிக்கன் ஃப்ரை மசாலாவும் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு நான் சேர்க்கல, ஏன்னா மசாலாலேயே உப்பு இருக்கனால நான் உப்பு சேர்க்கலை. கூடவே 2 டீஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி 1 ஹவர் அதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது கடாய் நல்லா சூடானதும் அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதும் இப்போது சிக்கன் அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த சிக்கன் ஆயிலே நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதில் உள்ள தண்ணிலாம் கொஞ்சம் வெளியே வந்து இந்த அளவுக்கு ஆகிடும். இப்போது இதில் 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வைங்க அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் தண்ணி வந்து அதிலேருந்து வெளியே வந்திருக்குது. இப்போ இந்த தண்ணியிலையே அந்த சிக்கன் வேகட்டும். இப்போ இதை திரும்ப ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடுறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இருக்கிற தண்ணியும் வற்றினதுக்கப்புறம் நமக்கு ரொம்பவே சூப்பரான சிக்கன் ரெடி ஆகிடும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.